வணக்கம். அனைவருக்கும் என் காதல் காலை வணக்கம். இன்னைக்கு நான் பேச போகிற தலைப்பு காதல் அப்படின்னா என்ன? நாம் யார் மேலே காதல் வச்சுருக்கோம்? உண்மையான காதல்ங்கிறது என்ன? அப்படிங்கிறத பற்றி ஒரு சில கலந்த ஆலோசனை. இது உண்மைதான் நான் சொல்லிகிட்ருக்குறதுங்க. நம்ம எதைய காதல்னு நினைக்கிறோம், யாரை நம்ம காதலிக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த முதல் காதல்ங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேசலான்ட்டு இருக்கேன். பொதுவாக காதல்னால் நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம்னா, நம்ம ஒருவரை காதலிக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஸோ நம்ம யாரை காதலிக்கிறாங்க, நம்ம யார் காதலிக்கிறாங்களோ அதுதான் காதல், சரிங்களா? ஸோ நம்ம யாரை காதலிக்கிறோமோ அது காதல் கிடையாது. சரி, காதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதுக்கு நான் அர்த்தம் சொல்லிடுறேன். ஏன்னா தவறான அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடாது. ஸோ காதல் அப்படின்னு தூய அன்புன்னு அர்த்தம், சரிங்களா? அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வரணும்னு அவசியம் இல்லை. ஆணுக்கும் வரலாம், பெண்ணுக்கும் வரலாம். ஸோ ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடு அதில் கிடையாது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இந்த சமுதாயத்தில் காதல் அப்படின்னாலே இட்ஸ் த பீப்புள் ஆர் திங்கிங் இன் த ராங் வே. ஸோ அது நம்ம ஒருத்தரை விரும்புகிறோம், அந்த மாதிரி ஆசையில் விரும்புகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அனைவரும் எடுத்துக்கிறாங்க. ஸோ காதல்னால் பொதுவாக உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா தூய அன்புன்னு அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த காதல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம காலத்துக்கும் அழியாத காதலாக இருக்கணும். பார்த்திங்கன்னா தாஜ்மஹால்லலாம் கட்டியிருக்காங்கன்னா அது காலத்துக்கும் அழியாது தான். அவர் தூய அன்பினால் கட்டினது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நாம் ஒருத்தர் மேலே வச்சுருக்கிற காதல் என்றைக்குமே அழியாத காதலாக இருக்க வேண்டும். ஸோ சமுதாயத்தில் நம்ம ஆண் பெண் இருவரும் காதலிக்கிறார்கள். ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இல்லைன்னா திருமணம் நடக்காமல் போகலாம். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம், ஸோ அது உண்மையான அன்பு அங்கே இல்லை அப்படிங்கிறது. ஸோ இப்போது திருமணம் செய்துக்கிறாங்க, காதலித்து திருமணமும் செய்துக்கிறாங்க. ஆனால் அவங்க சந்தோஷமாக வாழ்கிறதில்ல. ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் அந்த மாதிரி இருக்குது. ஒன்று பிரிந்து வாழ்கிறாங்க, இல்லைன்னா இருக்கும்போதே சில மனஸ்தாபங்களோட அவங்க வாழ்கிறாங்க. ஏன்னா அங்கே உண்மையான அன்பு இல்லாதனால தான் இதெல்லாம் நடக்குது. ஸோ இந்த அவங்களுக்குள்ள ஒரு மன நிறைவும் கூட இல்லை அப்படிங்கிறத தான் சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு சின்ன நடிப்பு இருக்கும். என்னென்னா சரி இந்த வாழ்க்கையை கடத்தியாகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். இதையும் தாண்டி அந்த உண்மையான அன்பு எங்கே அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ கணவன் மனைவியுடன் இணக்கமாக இருப்பது போல மனைவி கணவனுடன் இணக்கமாக இருப்பது போல் இது பல பிறவிகளில் தொடர்ந்துட்டே தான் வருங்க. ஸோ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி என்ன அப்படின்னா, நம் காதல் அழியா காதலாக இருக்க வேண்டும். அப்படின்னா அது எப்படி வரணும் அப்படின்னா, நம்மளை காதலிக்கிறவங்கள நம்ம காதலிக்கிறோம், சரிங்களா? புரியுதா உங்களுக்கு? நம்மளை யார் காதலிக்கிறாங்களோ அவங்கள நம்ம காதலிக்க வேண்டும். அது யார் அப்படின்னா, நம்ம எல்லாத்தையும் காதலிக்கிறவர் இறைவன் மட்டும்தான். அவர் ஒருவர் தான் நம்ம எல்லாத்தையுமே என்னைய உங்களைய ஒவ்வொரு ஜீவன்களையும் உயிரையும் காதலிக்கிறது இறைவன் மட்டும்தான். ஏன்னா அவர் தான் படைத்தவர். ஸோ ஏன்னா இறைவன்கிறவர் என்னென்னா அவரோட குழந்தைகளை கண்டிப்பாக காதலிப்பார், இல்லைங்களா? அன்பை செலுத்துவார். ஸோ இதுதான் இன்னைக்குரிய தலைப்பை நான் கலந்து பேசலான்ட்டு இருக்கேங்க. ஸோ இறைவன் அனைவரையும் காதலிக்கிறார். நாம் அவரை மறந்து நம்ம எங்கே இருக்கோன்னா ஒரு மாயையில் சிக்கிட்டு இருக்கோம். தட் இஸ் கால் இலூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலூஷனில் போய் நம்ம மாட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இறைவனே உண்மையான காதலன், நாம் ஒவ்வொருவருக்கும் உண்மையான காதலன். அப்போது நம்ம அந்த இறைவனை எப்படி காதலிக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இறைவனை ஆப்போசிட் ஜெண்டராக யூ ஹாவ் டு கன்சிடர், then you have to love the God. So automatically what happens in the sense, it spreads to the others. ஸோ ஒருத்தர் நம்ம அப்படி பண்ணாலே அது மற்றவங்களுக்கும் அந்த அன்பானது பரிமாற்றப்படும். ஸோ அப்போது நம்ம நம்முடன் இருப்பவர்களை நான் வெறுக்க சொல்ல கிடையாது. ஸோ அந்த உண்மை காதலை நாம் உணரும் பொழுது என்ன அப்படின்னா, அந்த உண்மை காதல் என்னென்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிற சரௌண்டிங்ஸில் நம்ம கூட இருக்கிற உறவுகள் கூட அது என்னென்னா அந்த உண்மை காதல் வெளிப்படும். ஸோ அப்படி வெளிப்படும் பொழுது என்ன அப்படி ஆகும்னா, அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உண்மை காதலை விரும்ப ஆரம்பிப்பார்கள். ஸோ அதுதான் காலத்திற்கும் அழிய
அழியாத காதல் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ அந்த உணர்ந்து அந்த காதலை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து பிறருக்கும் உணர்த்த வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்முடன் இருப்பவர்களுக்கும் இறை காதலை ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை நம்ம வந்து ஏற்றணும். ஸோ நம்ம சுற்றி இருக்கும் அந்த பொய் காதலில் அந்த மெய் காதலை ஏற்ற வேண்டும். ஸோ பொய் காதல்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒருத்தரை வந்து நம்ம விரும்புகிறோம் அப்படிங்கிறதுனா அது வந்து பொய்ன்னு சொல்ல வரல. அது வந்து இந்த ஜீவன் இருக்கும் பொழுது, அதாவது நம்ம இந்த ஜென்மம், இந்த பிறவி நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அந்த டைம் வரைக்கும் தான் அது வந்து வே நிலைக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ அந்த இறைக்காதல் அப்படிங்கிறது என்றென்றைக்கும் அழியாத காதல். ஸோ ப்ளீஸ் டோன்ட் டேக் இட் இன் அ ராங் வே. என்ன நம்ம கூட இருக்கவங்கள காதலிக்க வேண்டாம், நம்ம விரும்ப வேண்டாம். காதல்ங்கிறது அன்பை பற்றி தான் நான் பேசுகிறேன். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் அன்புங்கிற மீனிங் தான் நான் கொண்டு வரேன். ஸோ அந்த அன்பை வந்து கூட இருக்கவங்கள்ட்ட செலுத்த வேண்டாம் அப்படிங்கிறது நான் சொல்ல வரல. ஸோ அந்த உண்மை காதலை நீங்கள் உணர்ந்து நீங்கள் செயல்படும் பொழுது அது நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் அது வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். அப்படி ஸ்ப்ரெட் பண்ணும் பொழுது என்ன அப்படின்னா, அந்த இறைவனுடைய எல்லாருமே வந்து இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மெதுவாக உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இறைவன் கண்ணுக்கு தென்படாமல் நம்மை காதலிப்பதில் போல அவர் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல, எங்கேயோ உட்காந்துட்டு இருக்காரு, ரொம்ப தூரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை காதலிச்சுட்டு இருக்காரு. அந்த எண்ண அலைகள் மூலமாக நம்மளை வந்து பார்த்துட்டே இருக்கிறாரு. நாமளும் என்ன பண்ணோம்னா, பிறருக்கு கண்ணுக்கு தெரிய வேணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ நம் காதலை, அதாவது அந்த இறை அன்பை அடுத்தவர்கள் உணர்ந்தாலே போதும். அப்போ அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னா, உணர்ந்த பின்னாடி, அந்த காதலை உணர்ந்த பின்னாடி திருமணம் நடக்கும். ஸோ திருமணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, திருமணத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மனம் அப்படிங்கிறது மனம் வீசுகிறது. அப்போது ஒவ்வொருத்தரும் இந்த இக வாழ்க்கையில் இந்த இதில் வந்து நம்ம கணவன் மனைவியும் கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஸோ 100% நம்ம வந்து பியோர் லவ்வாக இருக்கோமா அப்படிங்கிறது வந்து ஒரு கொஷின் மார்க் தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிமாண்டில் வச்சுட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இது பண்ணுறோம். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோரிக்கை, எனக்கு இது நடந்தால் நான் இப்படி இருப்பேன், அந்த மாதிரி ஒவ்வொரு கோரிக்கையோட தான் கணவன் மனைவி வந்து வாழ்கிறாங்க. ஸோ ஆனால் இந்த திருமணம், அதாவது இறைவனுடைய நீங்கள் என்னைக்கு வந்து தூய அன்போடு கலக்கிறீங்களோ அந்த நாள் தான் வந்து உண்மையாலுமே திருமணம் உங்களுக்கு ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ உண்மையாலுமே திருமணம் ஆகிறதுக்கு பொருளும் இதுதான். ஸோ மேடையில் போய் நம்ம வந்து கல்யாணம் பண்ணுறது, அது வந்து அந்த கல்யாணம் வேற. இறைவனின் மனமும் நம் மனமும் ஒன்று சேர்கிறது இல்லையா, அதுதான் திருமணங்கிறது. அப்போ உடனே நம்ம உடம்பு எல்லாமே ஒரு மனம் வீசும். அதனால தான் வந்து திருமணம் அப்படிங்கிறத வந்து அது பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. ஸோ திருங்கிறது அது ரெஸ்பெக்டபிள் வேர்டு. ஸோ திருமகள், உயர்திருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ மனம் வீசும், ஏன்னா மனம் வீசும். அப்போ எப்போ நினைக்கிறோம், இறைவனோடு நம்ம ஒன்று கலக்கும் பொழுது தான் அது நடக்கும். ஸோ இறைவனுடன் நம் மனம் கலந்து உறவாடும் பொழுது மட்டும்தான் அது உண்மையான திருமணம். ஸோ அதை வந்து ஒவ்வொருத்தரும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அந்த திருமணத்தை நம்ம வந்து அடையறக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் வாழ்க்கைக்கு, இந்த வாழ்க்கைக்கும் அது வந்து நறுமணத்தை சேர்க்கும் அப்படிங்கிறது நான் உறுதியாக சொல்கிறேன். ஸோ அந்த இப்போ இருக்கிற திருமண வாழ்க்கையும் நன்றாக உயர்வாக அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த காதலிக்கும் பொழுது, நம் இறைவனை நோக்கி நம்ம காதலிக்கும் பொழுது நம்ம வந்து அவரை விரும்புகிறோம் இல்லைங்களா, அந்த அன்பை வந்து நம்ம செலுத்தும் பொழுது அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம தேடி அலையணும். காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே, கண்ணுக்குள் நீதான், கண்மூடி பார்த்தால் என் நெஞ்சுக்குள் நீதான் அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. ஸோ அப்போது எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைவனை நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் தேட ஆரம்பிக்கணும். ஸோ தேட ஆரம்பிக்கும் போது அவர் நமக்குள்ளேயே இருக்கிறது வந்து நம்மளுக்கு புரியும், உணர்வீங்க. ஸோ இது
இப்போ உணர்ந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஜீவன் ஆகிய உயிர் நம்ம கூட இருக்கும் பொழுதே, நம்ம வந்து என்ன பண்ணணும், இறை சேவை பண்ண ஆரம்பிக்கணும். இறை சேவை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம கூட இருக்கவங்க கூட இருக்கவங்களுக்கு இறைவன் வந்து நம்மளுக்கு ஒரு குடும்பத்தை குடுத்துருக்கிறாரு. அந்த குடும்பத்துக்கு வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் சேவை செய்ய வேண்டும். அதுதான் வந்து இறை சேவை அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த இறை சேவை அந்த ஒன்ஸ் யூ காட் த ட்ரூ மேரேஜ் வித் த காட், தட் இஸ் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும் பொழுது, அது என்னைக்கு வந்து நீங்கள் இறைவனிடம் சரணாகதியோ இல்லது இறைவனை ரொம்ப விரும்பி நீங்கள் மனமுருகி ஒரு செயலையும் செய்கிறீங்களோ, அன்னைக்கு உங்களுக்கும் அவருக்கும் திருமணம் நடக்கும். ஸோ அந்த திருமணத்துக்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சேவை செய்ய வேண்டும். ஸோ யாருக்கு? இறைவனுக்கு சேவை செய்ய வேண்டும். ஸோ அப்போ இறைவனுக்கு நம்ம சேவை செய்யும்பொழுது எப்படி செய்யணும்? எந்தவித பலனும் எதிர்பார்க்காம செய்யணும். ஸோ அதே மாதிரி தான் இந்த குடும்பத்துலேயும் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்தவித பலனும் எதிர்பாராமல் செய்ய வேண்டும். ஸோ ஹஸ்பண்ட் வந்து பணம் கொண்டு வந்து தந்தால் தான் நான் வந்து குடும்பம் நடத்துவேன் அப்படின்னு நிறைய பெண்கள் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி கணவன்மார்களும் சில டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க. தண்ணி அடிச்சிட்டு வராங்க, ஸ்மோக் பண்ணுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்காங்க. பேட் ஹேபிட்ஸ் வச்சுட்டு லேடிஸை வந்து ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ திஸ் இஸ் ஹேப்பனிங் அப்படின்னா, அந்த கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, she or he is expecting from the partner. So that should not be done. So once you got the marriage with the God, you realize that you are என்ன சொல்கிறது, you are being to do the service to your family. That's what you are here. ஓகே, அதுதான் வந்து நீங்கள் வந்து இந்த மனிதனாக இந்த பூமியில் பிறந்ததுக்கு அர்த்தம். ஸோ அப்போ நம்மளுக்குன்னு ஒரு குடும்பத்தை இறைவன் கொடுத்துருக்குறாரு. எந்த வித நம்ம பலனும் எதிர்பார்க்கக்கூடாது. கணவன் அது பண்ணலை, இது பண்ணலை. ஸோ உங்களுக்கு கை கால் நல்லா இருக்கா? ஸோ நீங்கள் வந்து சம்பாதிங்க, பணம் தானே மெயின். ஸோ பணம் தானே இல்லைன்னு சொல்லி நீங்கள் கணவனை வந்து கணவன் வீட்டில் பணம் வந்து கொடுக்கல. ஸோ யூ கோ டு த ஜாப் அண்ட் யூ earn the money, run the family and support to your husband. ஸோ தட் இஸ் வாட் ரியலி நீடட். பட் அதை செய்யாமல் நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தே ஆர் வேஸ்டிங் their எனர்ஜி. அவங்களுக்குள்ள திறமைகளை வந்து நிறைய வெளிக்கொண்டு வராமல் உட்காந்துட்ருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து பண்ணுறதில்ல, அந்த மாதிரியெல்லாம். நான் நிறைய செலவு பண்ணுறேன், ஹஸ்பண்ட் எனக்கு பண்ணுறதில்ல, அந்த மாதிரி. ஸோ திஸ் இஸ் ஒய் ஐ எம் டாக்கிங்னா, சி லாட் ஆஃப் ஃபேமிலி இஷ்யூஸ் ஐ எம் ஃபேஸிங் மெனி அரவுண்ட் த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் சமுதாயத்துலேயும் நான் நிறைய பார்க்குறேன். இதுதான் வந்து மெயினாக நிறைய போயிட்டுருக்கு. அப்படியே அவங்க வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாலும் அவங்க வந்து தே ஆர் எக்ஸ்பெக்டிங் பேக் ஃப்ரம் த பார்ட்னர். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஜீவன் இருக்கும் பொழுதே நம்ம வந்து சேவை செய்யணும். அதுதான் வந்து நம்ம இறைவனுக்கு செய்கிற சேவை. ஸோ இறைவனுக்கு செய்கிற சேவை. அப்போ நம்ம குடும்பத்தில் உள்ள கடமைகளை நம்ம சரிவர செய்து கொண்டு அடுத்தது நம்ம சமுதாயத்துக்கு போகணும். ஸோ சமுதாயத்துக்கு போகிறதுனா என்ன அப்படின்னா, நம்மளால் முடிஞ்சது பண உதவியோ அல்லது உடல் உழைப்போ வந்து இயலாதவர்களுக்கு நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும். அதுதான் உண்மையான சேவை அப்படின்னு சொல்கிறதுங்க. ஸோ அப்போது அந்த ஜீவன் இருக்கும் பொழுதே நம் சேவையை தொடர வேண்டும். ஸோ ஜீவன் போன பின்னே சேவை என்ன சேவை அப்படின்னு அந்த பாட்டில் கூட இருக்குல்ல, ஜீவன் போன பின்னே சேவை என்ன சேவை. அந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. கேட்டு பாருங்கள், பல தடவை கேட்டு பாருங்கள். ஸோ அந்த ஜீவன் இல்லாமல் போனால் நமக்கு இங்கே வாழ்க்கை கிடையாது. அந்த ஜீவன்கிறது இறைவன் கொடுத்தது. ஸோ அந்த இறை இருக்கும் பொழுதே, இறைவன் நம்முடன் இருக்கும் பொழுதே அதை உணரணும். ஃபஸ்ட்டு அது உணர்றதுக்கு நீங்கள் இந்த பிறவியில் உணரலாம், இல்லை நெக்ஸ்ட்டு பர்த்தில் உணரலாம். அப்படி உணர்ந்துட்டு நம்ம வந்து அந்த ஜீவன் நம்முடன் இருக்கும் பொழுதே we have to start work and we have to sacrifice to others. ஸோ நம்ம குழந்தைகள், கணவர், மனைவி, அப்புறம் பெரியவங்க யாராக இருந்தாலும் இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறது தான். இதுதான் இயற்கையும் கூட. சரிங்களா? அப்போது நம்ம செய்ய ஆரம்பிக்கும் பொழுது என்னென்னா, இறைவன்
திருமணம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இருக்கும். ஸோ இதை நீங்களும் உணர்ந்து கடவுளின் படைப்பில் அந்த மனம் என்ற ஒன்றை பெற்ற மிகப்பெரிய மனித பிறவியாக மாற வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ நாமும் மனதில் தினமும் இறைவனை அனுதினமும் இறைவனை நினைத்து கொண்டு அந்த உண்மையான திருமணம் நடைபெற வந்து ஆசைப்படுவோம் அப்படிங்கிறது தான் என்னோடது. ஸோ அந்த திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கை என்னென்னைக்குமே மனம் வீசிக்கொண்டே இருக்கும். ஸோ நீங்களும் திருமணம் அடைய வாழ்த்துகிறேன். உங்கள் திருமணமும் மனம் வீசும். நன்றி, வணக்கம்.